ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஃப்ரிட்ஜ் டீப் க்ளீனிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃப்ரிட்ஜை நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு எவ்வளோ சிம்பிளாக ஈஸியாக க்ளீன் பண்ணலான்னு உங்களுக்கு காட்ட போகிறேன். என்னோடய ஃப்ரிட்ஜ் வந்து 5 ஸ்டார் ரேட்டட் எல்ஜி பிராண்டோடது. 180 லிட்டர் அதோட கெப்பாசிட்டி. நீங்கள் வாங்கும்போது 5 ஸ்டார் 4 ஸ்டார் அந்த மாதிரி இருக்கிறத பார்த்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி கன்சப்ஷன் வந்து கொஞ்சம் கம்மியாகும். ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 1 hour பிஃபோரே நீங்கள் பவர் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ளக் எடுத்துருங்க. ஸோ உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் இப்போ ஃப்ரிட்ஜில் இருக்க எல்லா திங்ஸையும் எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜை வந்து எம்டியாக வச்சுருக்கேன். ஸோ நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் இருக்க இந்த ட்ரேஸ் எல்லாமே டிட்டாச்சபிள் தான். ஸோ நீங்கள் எதெல்லாம் எடுக்க முடியுமோ அதெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஈஸியாக இருக்கும். ஃப்ரீசரில் வந்து அடிக்கடி கட்டியாக அந்த ஐஸ் கட்டி சேராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வீக்லி ஒன்ஸ் ஆர் 3 days ஒன்ஸ் வந்து டீஃப்ராஸ்ட் இந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் எப்போவுமே வந்து யூஸ் பண்ணணும். இப்போ என்னோடய ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஸ்லிப் மேட்ஸ் இந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். ஸோ இது போட்டுட்டிங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் ஏதாவது அழுக்கோ ஏதாவது கொட்டுச்சுனாலோ க்ளீன் பண்ண ஈஸியாக இருக்கும். நீங்கள் அப்பப்போ வந்து எல்லாத்தையும் கலட்டி க்ளீன் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் அந்த மேட்டை மட்டும் நீங்கள் ரிமூவ் பண்ணி க்ளீன் பண்ணிட்டாலே உங்கள் ஃப்ரிட்ஜ் வந்து பார்க்க எப்போவுமே நீட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அதில் உள்ள இருக்க அந்த டிட்டாச்சபிள் ட்ரேஸ் எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். அதை ரிமூவ் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஏதாவது பார்ட்ஸ் உடஞ்சிட்டா கொஞ்சம் வாங்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் ரிமூவ் பண்ண முடியலனாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அப்படியே வச்சும் நீங்கள் க்ளீன் பண்ணலாம். இந்த பார்ட்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்து ஜஸ்ட் ஒரு நார்மல் நீங்கள் எப்போவுமே யூஸ் பண்ணுற டிஷ்வாஷ் லிக்விட் அல்லது சோப் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு வெயில் இருந்துச்சுன்னா நல்லா வெயிலில் வச்சு காய வச்சு எடுத்துக்கலாம். என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எண்டில் இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ்லாம் காத்துட்ருக்கு. இப்போ கம்ப்ளீட்டாக அந்த டிட்டாச்சபிள் ட்ரேஸ் எல்லாம் எடுத்துட்டேன். நான் வந்து இப்போது வீட்லேயே நம்ம இருக்கிற பொருளை வச்சு ஒரு லிக்விட் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இதை வச்சு தான் இப்போ நம்ம இன்றைக்கி ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ண போகிறோம். இது வந்து எப்படி செய்யலான்னு ஒரு சின்ன வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். யூஸ்வலாக க்ளீன் பண்ண வந்து வினிகர் அண்ட் பேக்கிங் சோடா வந்து யூஸ் பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி லெமன் அண்ட் பேக்கிங் சோடா வச்சு எப்படி க்ளீன் பண்ணலான்னு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட் நான் ஒரு 1/2 லெமனை வந்து ஸ்க்வீஸ் பண்ணிக்கிறேன். இந்த லெமன் பேக்கிங் சோடா சொல்யூஷன் வந்து உங்களுக்கு நிறைய விதத்தில் வந்து யூஸ் ஆகும். அது எது மாதிரிலாம் யூஸ் பண்ணலான்னு நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸில் போஸ்ட் பண்ணுறேன். இப்போ 1/2 லெமனில் ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் பேக்கிங் சோடா போட்டுக்கிறேன். போட்டோன்னே உங்களுக்கு இந்த மாதிரி நுரை மாதிரி வரும். அது நல்லா கலக்கிட்டு அதில் ஒரு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கிட்டு அதை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டில் இல்லை நார்மலாக ஏதாவது ஒரு பாட்டில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி உங்கள் ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுக்கலாம். இந்த சொல்யூஷன் வச்சு தான் இப்போ நம்ம இன்றைக்கி ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த சொல்யூஷன் வந்து ஜஸ்ட் நீங்கள் ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. எங்கெல்லாம் அழுக்கு இருக்கோ, எங்கெல்லாம் சைட் கேப்ஸ் எல்லாம் இருக்கோ அது எல்லாத்துலேயும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. இந்த லெமன் அண்ட் பேக்கிங் சோடா சொல்யூஷன் வந்து உங்கள் ஃப்ரிட்ஜை நல்லா க்ளீன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் எந்த கெட்ட ஸ்மெல் இருந்தாலும் அது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ரிமூவ் பண்ணிடும். இந்த ஃப்ரிட்ஜோட அந்த ரப்பர் பீடிங் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து நிறைய அழுக்கு சேரும். ஸோ அதிலெல்லாம் நல்லாவே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். கம்ப்ளீட்டாக எல்லா பக்கமும் நீங்கள் அதை வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ண. ஸ்ப்ரே பண்ணி ஒரு 10 minutes நீங்கள் அப்படியே அதை வந்து ஊற விட்டுறணும். விட்டுட்டுனாலே உங்களுக்கு அழுக்கெல்லாம் வந்து நல்லா நீங்கள் எடுத்துடலாம்.
எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு 10 or 15 மினிட்ஸ் அதை வந்து நல்லா ஊற விட்டுருங்க. இப்போ நல்லா ஊறினதுக்கப்புறமா ஜஸ்ட் ஒரு ட்ரை கிளாத் எடுத்து நீங்கள் அந்த ஸ்ப்ரே தேய்ச்ச இடத்துலலாம் லைட்டாக நீங்கள் வைப் பண்ணி எடுத்தாலே உங்களுக்கு போதும். ஃப்ரிட்ஜ் வந்து நல்லாவே நீட்டாக க்ளீன் ஆகிடும். ஃப்ரிட்ஜ் வந்து ஹெவியாக நீங்கள் ஏதோ லிக்விடோ சொல்யூஷனோ போட்டு ப்ரஷ் போட்டு தேய்ச்சி அந்த மாதிரிலாம் பண்ணவே வேண்டாம். இது வந்து பார்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப மைன்யூட்டு இதெல்லாம் நிறைய இருக்கும். ஸோ நீங்கள் ஜஸ்ட் ஒரு கிளாத் வச்சு இந்த மாதிரி வைப் பண்ணி எடுத்திங்கனாலே போதும். உங்கள் ஃப்ரிட்ஜ் வந்து எப்போவுமே நீட்டாக இருக்கும். நீங்கள் லெமனுக்கு பதிலாக வினிகர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக வினிகர் வந்து ஈஸிலி அவைலபிள் இருக்காது எல்லார் வீட்லேயும். லெமன் வந்து நம்ம எப்போவுமே ஸ்டாக் வச்சுருப்போம். ஸோ அதனால நான் லெமன் அண்ட் பேக்கிங் சோடா வச்சு இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். பேக்கிங் சோடா வேறு, பேக்கிங் பவுடர் வேறு, அவங்க ரெண்டுத்துக்குமே டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நல்லா நல்லா அந்த கிளாத்தை வச்சே நான் நல்லா எல்லாத்தையும் வைப் பண்ணி எடுத்துட்டேன். அந்த இதெல்லாம் நீங்கள் ஜஸ்ட் அதை துடைக்கும் போதே உங்களுக்கு ஒட்டியிருக்க அந்த அழுக்கு எல்லாமே வந்துடும். ஃப்ரிட்ஜும் வந்து உங்களுக்கு ரொம்ப அந்த ஸ்மெல் நிறைய இருக்குது அந்த மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி சொல்யூஷன் ரெடி பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா உங்கள் ஃப்ரிட்ஜ் வந்து எப்போவுமே நல்ல ஸ்மெல்லோடு இருக்கும். அந்த பேட் ஸ்மெல் எதுவுமே இருக்காது. இந்த ஃப்ரிட்ஜோட இந்த ரப்பர் பீடிங்கில் வந்து நிறைய அழுக்கு எப்போவுமே சேரும். ஸோ அது வந்து நீங்கள் ஜஸ்ட் கிளாத் வச்சு துடைக்க முடியலனாலும் ஒரு ப்ரஷ் வச்சு நீங்கள் அதை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். அந்த சொல்யூஷன் நீங்கள் போட்டோடனே ஈஸியாக அழுக்கெல்லாம் வந்துடும் வெளியில். நான் அதையும் நல்லா துடைச்சிக்கிறேன். த்ரீ மந்த் ஒன்ஸ் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு டீப் க்ளீன் உங்கள் ஃப்ரிட்ஜுக்கு கொடுத்து நல்லா எப்போவுமே துடைச்சி வச்சுட்டிங்கன்னா உங்கள் ஃப்ரிட்ஜ் எப்போவுமே நீங்கள் புதுசு போலவே மெயின்டைன் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் கம்ப்ளீட்டாக அதை நல்லா ட்ரை கிளாத் போட்டு வைப் பண்ணிட்டேன். எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ அதே மாதிரி நீங்கள் உள்ளே அந்த ஸ்ப்ரே பண்ண மாதிரி ஃப்ரிட்ஜோட அவுட்டர் சைடு வெளியே அந்த டோர் கிட்ட எல்லாமே அதே மாதிரி ஸ்ப்ரே பண்ணி நீங்கள் துடைச்சிருங்க. அதே மாதிரி ட்ரை கிளாத் வச்சு நான் ஸ்ப்ரே பண்ணி நல்லா அதை வந்து வைப் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த ஃப்ரிட்ஜோட பார்ட்ஸ் எல்லாம் நான் கம்ப்ளீட்டாக ட்ரை பண்ணி இப்போ நான் மாட்டிட்டேன். இப்போ உங்கள் ஃப்ரிட்ஜை பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ புதுசு போல் பளபளன்னு இருக்குது. இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ஒர்க் ஆகும். சிலரோட ஃப்ரிட்ஜ் பார்த்திங்கன்னா ஒரு மினி சூப்பர் மார்க்கெட்டே வச்சுருப்பாங்க. உங்கள் ஃப்ரிட்ஜ்குள்ளே நிறைய திங்ஸ் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜ்குள்ளே டம்ப் பண்ணி வச்சிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் நிறைய விஷயங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தால் நீங்கள் டெம்பரேச்சர் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து செக் பண்ணணும். அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். இல்லைனா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த ஃபுட்டெல்லாம் வந்து ஸ்பாயில் ஆகிட்டு உங்களுக்கு பேட் ஸ்மெல் வரும். அதே மாதிரி நீங்கள் ஃப்ரிட்ஜ்குள்ளே எந்த ஐட்டம் வைக்கிறதா இருந்தாலும் அதை வந்து க்ளோஸ் பண்ணியோ இல்லை ஒரு ஏர்டைட் பாக்ஸ்லையோ போட்டு வச்சிங்கன்னா ஸ்மெல் வந்து உங்களுக்கு ஒரு ஃபுட்டோட ஒன்று மிக்ஸ் ஆகி உங்களுக்கு வந்து ஒரு பேட் ஸ்மெல் வந்து க்ரியேட் ஆகாது. இப்போ ஸ்மெல் வராமல் இருக்க என்னெல்லாம் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து இந்த பேக்கிங் சோடா வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜோட இந்த டோர்லேயோ அல்லது உள்ள மறைவாக ஒரு இடத்துலையோ ஒரு பவுலில் இந்த மாதிரி போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பேட் ஸ்மெல்லெல்லாம் அது வந்து அப்சர்வ் பண்ணிடும். நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு காட்டன் பாலில் ஒரு வெண்ணிலா எசன்ஸ் இந்த டிப் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜ்குள்ளே வச்சிட்டிங்கனாலும் உங்கள் ஃப்ரிட்ஜ் வந்து ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். நான் மெயினாக ப்ரிஃபர் பண்ணுறது வந்து லெமன் வந்து உங்களுக்கு நிறைய விதத்தில் யூஸ் ஆகும். நான் லெமன் வந்து இந்த மாதிரி இந்த ஆஃப் லெமனை கட் பண்ணியோ இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஸ்லைஸ் பண்ணியோ இந்த மாதிரி வச்சுருவேன். எப்போவுமே என்னோடய ஃப்ரிட்ஜில் இருக்கும். ஸோ அது வந்து எந்த பேட் ஸ்மெல் உங்கள் ஃப்ரிட்ஜில் வந்தாலும் அதை ரிமூவ் பண்ணிடும். ரொம்ப பேட் ஸ்மெல் இருக்குது என்னோடய ஃப்ரிட்ஜில் போக மாட்டேங்குதுன்னு ஃபீல் பண்ணுறவங்க இந்த மாதிரி ஒரு டீப் க்ளீன் கொடுத்துட்டு ஒரு ஓவர் நைட் உங்கள் ஃப்ரிட்ஜை வந்து ஓப்பன்லேயே வச்சிட்டிங்கன்னா இந்த ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பேட் ஸ்மெல்லாம் போயிடும்.
ஒயிட் வினிகர் அண்ட் பேக்கிங் சோடா வச்சு க்ளீன் பண்ணுவாங்க. நான் உங்களுக்கு லெமன் அண்ட் பேக்கிங் சோடா வச்சு எப்படி க்ளீன் பண்ணலான்னு செஞ்சு காட்டியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரிட்ஜை எப்படிலாம் ஆர்கனைஸ் பண்ணலான்னு ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் வீடியோ நான் அடுத்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.